அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு குமார் நேச்சுரல் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியர், கிரானிக் ரீனல் ஃபெயிலியர், சிஆர்எஃப் சொல்லுவோம். அதே மாதிரி சிறுநீரகம் செயலிழப்பு, அதுக்கு இயற்கை மருத்துவம் யோகா எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பேத்துக்கு ஒரு 10 வருஷமாக அல்லது 15 வருஷமாக சர்க்கரை இருக்குது, ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே தொடர்ந்து மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படின்னா அதோடைய காம்ப்ளிகேஷன், ஒரு 15 வருஷமாக சுகர் இருக்குது, 15 வருஷமாக பிபி இருக்குது, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, தொடர்ந்து மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணல, அல்லது அவங்களுடைய சுகர் லெவலோ பிபி லெவலோ கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குன்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஒவ்வொன்றா பாதிக்கும். இப்போ கண் பாதிக்க வாய்ப்பு இருக்குது, கால் நரம்புகள் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் நம்மளுடைய கிட்னியும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கிட்னி என்னென்னா நம்ம உடம்புல வந்து ஒரு ஃபில்ட்ரு மாதிரி தான். அந்த ஃபில்டரை வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் நம்ம சொல்லுவோம். நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய கிட்னியோடைய ஃபங்க்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அது கிட்னி சுருங்கியிருக்கா அல்லது வீக்கமாக இருக்கா, என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்கிறது ஸ்கேன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிளட் இன்வெஸ்டிகேஷனில் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா யூரியா லெவலும் அதே மாதிரி கிரியாட்டின் லெவல் இதெல்லாம் வந்து வேரியேஷன் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த சிஆர்எஃப்டைய ஆரம்ப நிலையில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ யூரியா வந்து 40 தான் இருக்கணும், 40ங்கிறது பதிலாக நமக்கு பிளட் செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு 60 அல்லது 50 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கிட்னி ஃபெயிலியர் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி கிரியாட்டின் லெவல் 1 தான் இருக்குது நார்மல் அப்படின்னா, நமக்கு 1க்கு மேலே ஒரு 1.3 ஒரு 1.2 அல்லது 2 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கிரியாட்டின் லெவல் கொஞ்சம் கொஞ்சம் ஏறுது அப்படிங்கிறப்ப நம்ம கவனமாக இருந்துக்கணும். ஓகே, கிட்னி ஃபெயிலியர் நமக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. அதே மாதிரி பொட்டாசியம் லெவல் 5க்கு பதிலாக அதிகமாக இருக்கா, இல்லை என்ன அந்த இன்வெஸ்டிகேஷனில் மேஜராக பார்க்கக்கூடியது யூரியா கிரியாட்டின் லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம இம்மீடியட்டாக நம்ம வந்து கிட்னிக்குரிய பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதை நம்ம வந்து என்ன வகையில் தடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஆவரேஜ் சுகர் பார்ப்போம், HbA1c பார்க்குற மாதிரி கிட்னி ஃபங்க்ஷன் கண்டிப்பாக பார்க்கணும். யூரியா லெவல் கரெக்டாக இருக்கா, கிரியாட்டின் லெவல் கரெக்டாக இருக்கா, பொட்டாசியம் கரெக்டாக இருக்கா, அந்த 3ஐயும் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கிட்னி ஃபெயிலியரை பற்றி பயப்பட தேவையில்லை. நம்ம அதை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டு எனக்கு வந்து சுகர் இருக்குது, திடீர்னு ஒரு நாள் என்ன கால் வீக்கம் அதிகமாக இருக்குது, இல்லை வயிறு வீக்கமாக இருக்குது, இல்லை யூரின் போகிற சிரமமாக இருக்குது அப்படிங்கிற கண்டிஷன்ஸில் போய் நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப அப்போ தான் தெரியும் உங்களுக்கு யூரியா லெவல் அதிகமாக இருக்குது, கிரியாட்டின் லெவல் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்குது. நம்ம டாக்டர் என்ன பண்ணுவாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப உங்களுடைய கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் வந்து இது மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது. இந்த கண்டிஷன்ஸ் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகிறப்ப என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து டயாலிசிஸ் பண்ணணும், உடம்புல உள்ள கிட்னி வந்து அதோடைய ஃபங்க்ஷன்ஸை வந்து வேலை செய்ய முடியல, அதனால் அதுக்கு பதிலாக வெளியிலேருந்து ஒரு மெஷின் வச்சு நம்ம வந்து கிட்னியோட ஃபங்க்ஷனை பண்ண போகிறோம், அதான் டயாலிசிஸ் பண்ணுறது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு கிரியாட்டின் லெவல் வந்து ஒரு 8, 9 இருக்குது, இல்லை யூரியா லெவல் ஒரு 200 அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக என்ன பண்ணுற டாக்டர் அட்வைஸ் பண்ணுறது, இது மாதிரி கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு மூச்சோட சிரமமாக இருக்குது, வயிறு வீக்கமாக இருக்குது, கால் வீக்கமாக இருக்குது, யூரின் போகிற சிரமமாக இருக்குது, இமீடியட்டாக நீங்கள் வந்து டயாலிசிஸ் பண்ணினா தான் நம்ம இது சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கிட்னி லெவல், யூரியா லெவல் வந்து கிரியாட்டின் லெவல்லாம் வந்து கொஞ்சம் எலிவேஷனாக இருக்கனால உங்களுக்கு ஆரம்ப நிலையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து டயாலிசிஸ் போக தேவையில்லை. உங்களுடைய சர்க்கரை லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கரெக்டான உணவு முறையை ஃபாலோ பண்ணுங்கள், அல்லது உங்களுக்கு இந்த யூரியா கிரியாட்டின் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக சில மெடிசின்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதனால் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவைக்கோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவைக்கோ நீங்கள் ரெகுலர் ரொட்டீன் செக்அப் பண்ணுறப்ப யூரியா கிரியாட்டின் லெவல் கரெக்டாக இருக்காங்கிறது பார்த்துக்கணும். ஒருவேளை ஆரம்ப நிலையில் நமக்கு யூரியா லெவல் வந்து 40, 60, 50 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணணும், இது மாதிரி யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் அணுகிட்டு அந்த கிட்னி ஃபங்க்ஷன்ஸை நேச்சுரலாக எப்படி ரிவர்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அதுக்கு இயற்கை மருத்துவத்தில் நிறைய தீர்வுகள் இருக்குது. உணவு முறையாக இருக்கட்டும், சில இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணினா கிட்னி ஃபங்க்ஷன்ஸை கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரை வந்து தடுக்கிறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கலாம். ஒரு லேட்டஸ்ட் ஸ்டேஜில் நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டு நம்ம யூரியா லெவல் வந்து ஒரு 200 அது மாதிரி போயிருக்கு, அல்லது அது மாதிரி கிரியாட்டின் லெவல் ஒரு 10 அந்த மாதிரி போச்சு, அப்போ வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்கும். அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம சர்க்கரை இருக்கவங்க, ப்ரெஷர் இருக்கவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு இதில் வேரியேஷன் இருந்ததுன்னா இம்மீடியட்டாக நீங்கள் வந்து யோகா இயற்கை மருத்துவம் அப்ரோச் பண்ணிவிட்டு உங்களுடைய ரெகுலர் டாக்டர் என்ன மெடிசின்ஸ் கொடுக்குறாங்க அதெல்லாம் எடுக்க தான் போகிறீங்க. அதோட கம்பைன் பண்ணுறதுக்கு இயற்கை உணவு முறைகள் என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி டயட் எடுத்துக்கலாம், என்ன மாதிரியான இயற்கை மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கலாம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அலோபதி மெடிசின்ஸையும் நம்ம சொல்லக்கூடிய யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் யோகா பயிற்சியாக இருக்கட்டும், டயட்டாக இருக்கட்டும், அதை கம்பைன் பண்ணி ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுடைய யூரியா கிரியாட்டின் லெவல் கண்டிப்பாக ரைஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். அப்போ ரைஸ் ஆகலைன்னா நம்ம டயாலிசிஸ் பற்றி யோசிக்க தேவையில்லை. அப்போ கிட்னி ஃபங்க்ஷன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு நிறைய உணவு முறைகள் இருக்குது, ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை முறையாக தெரிஞ்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே எந்த பிரச்சனையுமே இருக்காது உங்களுக்கு. அப்போ கிட்னி ஃபெயில்டுங்கிறது பயப்பட தேவையில்லை. இப்போ ஏதாவது டயாலிசிஸ் சென்டருங்கிறது நிறைய இருக்குது. சில ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா அவங்க டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து புக் பண்ணிட்டு போகிற மாதிரி தான். அந்தளவுக்கு டயாலிசிஸ்
பேஷண்ட்ஸ் வந்து அதிகமாகிட்டாங்க. எல்லா ஊர்லேயும் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி டயாலிசிஸ் பண்ணணும்னா ஒரு பெரிய பெரிய கார்ப்பரேஷன் பெரிய பெரிய ஊரில் மட்டும்தான் நமக்கு வந்து டயாலிசிஸ் சென்டர் இருக்கும். இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லா ஊர்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா சிட்டிலையும் டயாலிசிஸ் சென்டருங்கிறது காமனாக இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் டயாலிசிஸ் சென்டருங்கிறது டயாலிசிஸ் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து குறைக்கிறதுக்கான முயற்சி பண்ணணும் அப்படின்னா கரெக்ட் டைமில் செக் பண்ணிவிட்டு கரெக்டான யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் அப்ரோச் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டயாலிசிஸ்ங்கிறது லைஃப்பில் யோசிக்க தேவையே இல்லை ஒருவேளை எனக்கு வந்து நான் பார்க்கல, நான் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுச்சு, எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நான் டயாலிசிஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன்னா கூட பயப்பட தேவை. டயாலிசிஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணிவிட்டு அந்த கிட்னி ஃபெயிலியருக்கும் சக்கரை குறையிறதுக்குமா அல்லது ப்ரெஷர் குறையிறதுக்கான உணவு முறைகள் என்னென்ன செய்யலாம், அதே மாதிரி இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டிங்கன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய டயாலிசிஸை வந்து குறைச்சிட்டே வரலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் எடுக்கிறீங்க, நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகள் அல்லது நம்முடைய யோகா முறைகள் டயட்டு இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பண்ணுறப்ப உங்களோட ரொட்டீன் நீங்கள் டாக்டர் கொடுக்கக்கூடிய மெடிசின்ஸும் எடுத்துக்கிறீங்க, டயாலிசிஸ் போய்க்கிறீங்க, அது கூட நம்ம சொல்கிறதையும் கம்பைன் பண்ணுறப்ப என்னாகும், வீக்லி ஒன்ஸுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு 10 days ஒன்ஸ், அப்போ கொஞ்ச நாள் ஆச்சா 15 days ஒன்ஸ், அப்படி படிப்படியாக அந்த டியூரேஷனை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண மட்டும்னா என்னாகும், அந்த வாரம் ஒரு நாளுங்கிறது வாரத்துக்கு 2 நாள் அல்லது வாரத்துக்கு 3 நாள் அப்படியே படிப்படியாக டயாலிசிஸ் பண்ணுறதை அதிகப்படுத்துவாங்க. ஆனால் நம்ம இயற்கை மற்றும் யோகா மருத்துவத்தோட கம்பைன் பண்ணி பண்ணுறப்ப டயாலிசிஸை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டே வரலாம். 7 நாளைக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவைங்கிறது, அப்புறம் 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மந்த்லி ஒன்ஸ் படிப்படியாக குறைச்சிட்டு நல்லா ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே டயாலிசிஸை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணவும் முடியும். எல்லாமே யோகா மற்றும் இயற்கை மருத்துவ தீர்வு இருக்குது. அதை நீங்கள் கரெக்டான டைமில் கரெக்டாக அப்ரோச் பண்ணிங்கன்னா கிட்னி ஃபெயிலியரை பற்றி பயப்பட தேவையில்லை. இது வரைக்கும் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் கிட்னி ஃபெயிலியரை பற்றி சொன்னோம். உங்களுக்கு அல்லது உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்க யாருக்காவது சுகர் ப்ராப்ளம் இருக்குது இல்லை பிபி இருக்குது அப்படின்னா அவங்கள கண்டிப்பாக அந்த கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் வந்து மானிட்டர் பண்ண சொல்லுங்கள். ஒருவேளை ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக நம்ம ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணினா கிட்னி ஃபெயிலியர் நம்ம லைஃப்பில் பார்க்க தேவை இருக்காது. கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம், அந்த சுகரையும் பிபியும் கண்ட்ரோல் வச்சுக்கலாம். ஒருவேளை எலிவேட் ஆகிருக்கு டயாலிசிஸ் இருந்தாலும் நம்ம ட்ரீட்மெண்ட்டோட கம்பைன் பண்ணுறப்ப அதை பற்றி பெருசாக ஒரி பண்ண தேவையில்லை. இப்போ இது வரைக்கும் யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் கிட்னி ஃபெயிலியருக்கு எந்த வகையில் சப்போர்ட் பண்ண முடியும் யோகா இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இது மாதிரி வேற ஒரு நோயை பற்றி இயற்கை மருத்துவ தீர்வு என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.